வணக்கம் நண்பர்களே. நம்ம வில் பவர் சேனலுக்கு வில் பவர் தர மாதிரி ஒரு கஷாயத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது மஞ்சள், இஞ்சி, சுக்கு, மிளகு, சித்திரட்டை நிறைய பயன்கள் தரக்கூடியது. அதை நம்ம அடுத்த வீடியோவில் நான் கிளியராக ஒவ்வொரு பாயிண்ட்டும் தெளிவாக சொல்கிறேன். இது மொத்தத்தையும் நம்ம இந்த கல்லுக்குள்ளே போட்டு நசுக்கி எடுத்துக்க போகிறோம். இஞ்சி, சுக்கு, மிளகு எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து நசுக்கிக்கலாம். நான் ஆல்ரெடி 2 டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சிட்ருக்கேன். அது 1 டம்ளராக ஆகணும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். திப்பியாக. ஓகே, இது எல்லாத்தையும் இப்போ நம்ம கொதிச்சு வச்சிட்ருக்கோம் பார்த்தீங்களா? பாருங்கள், இப்போ தண்ணி கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். அந்த தண்ணிக்குள்ளே இப்போ நம்ம போட போகிறோம். போட்டு இந்த தண்ணி 1 டம்ளர் ஆகணும். இது பசங்களுக்கும் தர போகிறீங்கன்னா கொஞ்சம் மிளகை கம்மி பண்ணிக்கோங்க. ஆனால் லைட்டாக காரம் இருக்கும். அதனால் இப்போ நம்ம சுகர் ஒயிட் சுகராக ப்ரௌன் சுகராக பார்க்குறோம். அதில் ஒயிட் சுகர் நமக்கு தேவையில்லை. ப்ரௌன் சுகர் ரொம்ப நல்லது. அதாவது ப்ரௌன் சுகர்னால் நாட்டு சக்கரைன்னு சொல்லுவாங்க. ரொம்ப நல்லது. இதை நம்ம கொதிச்சிட்ருக்கு பார்த்தீங்களா? அந்த தண்ணிக்குள்ளே போட்டுக்கலாம். நல்லா கொதிக்குது பாருங்கள். எவ்வளோ தண்ணி இருந்தது, இப்போ அப்படியே கம்மியாயிடுச்சு பாருங்கள். இதனால் என்ன பயனுன்னா, நெஞ்சு சளி, தொண்டை எரிச்சல், இருமல், நம்ம மூக்கிலேருந்து தண்ணி வடிஞ்சிட்டே இருக்கும், தும்பிகிட்டே இருப்போம், தொண்டை வலிக்கும், இதெல்லாம் முற்றிலுமாக குணமாகுது. இது எனக்கும் இருக்குது. அதனால தான் இதை போட்டு நான் குடிக்க போகிறேன். இதை எடுத்து அப்படியே வடிகட்டி குடிக்க வேண்டியது தான். இதை ஒரு 3-4 டேஸ் ரெகுலராக கண்டினியூ பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் தருது. இது எனக்காக போட்டிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. தேங்க்யூ.